ஒரு புல்லட் ட்ரெயின் 100 கிலோமீட்டருக்கு குறைவான வேகத்தில் போனால் வெடிச்சிடும். புல்லட் ட்ரெயின் எக்ஸ்ப்ளோஷன் 2025. இது ஜப்பானீஸ் ஆக்ஷன் த்ரில்லர். இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ்லேயே அவைலபிளாக இருக்குது. கதை ஆரம்பிக்கிறது ஹயபுசா 16 புல்லட் ட்ரெயின் டோக்கியோ நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஒரு இடம் ஸ்கோலில் ட்ரெயினில் பொம்மை வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ப்ரூஃப் காட்டுறதுக்காண்டி ஒரு ஃப்ரைட் ட்ரெயினையே பொம் பிளாஸ்ட் பண்ணுறாங்க. ரன்சமாக 100 பில்லியன் என்ன கேட்குறாங்க. கவர்மெண்ட், ஜிஆர் ஈஸ்ட், பொலிட்டீஷியன்ஸ், எல்லா அத்தாரிட்டிஸும் ட்ரெயின் கண்டக்டர் அண்ட் டிரைவர் கூட எல்லாருமே டென்ஷன். இந்த படம் பார்க்கும்போது இவ்வளோ டென்ஷனான சுச்சுவேஷன்லேயும் டிரைவர் அண்ட் கண்டக்டர் எவ்வளோ பொலைட்டாக அவனை வேலையை ரொம்ப நேர்த்தியாக செய்கிறாங்க. இதுலேருந்து நாங்கள் ஜப்பானீஸ் பீப்புளோட கல்ச்சர்ஸ் அண்ட் அவனோட பிஹேவியர்ஸை நாங்கள் பார்க்க முடியுது. சூப்பர் ஃபாஸ்ட் பேஸ் அண்ட் சூப்பர் டென்ஷன் த்ரில்லர் புல்லட் ட்ரெயின் எக்ஸ்ப்ளோஷன் நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்லேயே அவைலபிளாக இருக்குது. பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வி டோன்ட் ஜஸ்ட் சே சினிமா, வி லிவ் இட். பார்த்து சொல்லுங்கள்.